வெல்கம் டு தேவ்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான முறுமுறு சிக்கன் 65. ரொம்ப கிறிஸ்பியாக சிக்கன் 65 என்னோட செய்யல நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், போன்லெஸ். நீங்கள் எந்த எலும்பு உள்ளது கூட எடுத்துக்கலாம், ஆனால் வந்து பீசஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கணும். ஸோ இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அது கூட 2.5 டீஸ்பூன் அளவு சிக்கன் 65 மசாலா, இது கூட நான் அரை லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஃபுட் கலர், இது வந்து டோட்டலி ஆப்ஷனல். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். இது கொஞ்சோண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு பிஞ்ச் ட்ராப் கலர் வந்து நான் தண்ணியில் கலக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மசாலா எல்லாமே சிக்கன் பீசஸில் கோட் ஆகிற மாதிரி இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை நான் இப்போ வந்து 1 மணி நேரம் வந்து ஊற வைக்க போகிறேன். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை நம்ம வெளியே நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இது 1 மணி நேரம் மேரினேட் ஆனால் போதும். ஃப்ரிட்ஜில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இது 1 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். இப்போது 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது நான் வந்து இப்போது ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் பேக் வந்து நீங்கள் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவும், அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவும் வந்து என்ன பண்ணோம் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதனால் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நான் இந்த ப்ராசஸில் வந்து தண்ணி வந்து நான் ஆட் பண்ணலை, அந்த லெமன் ஜூஸில் இருக்கிற வாட்டர் தான். ப்ளஸ் 1 மணி நேரம் மேரினேட் ஆகும்போது என்ன ஆகும்னா, இந்த சிக்கன்லேருந்து நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ணனால சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வெளியே வரும். அந்த தண்ணியிலேயே நம்ம வந்து இந்த அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஸோ நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இதை நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். ஒரு 15 நிமிஷம் திருப்பி நான் இதை ஊற வைக்கலாம். ஒரு கடாயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். நீங்கள் சிக்கன் பீசஸை ஆட் பண்ணும்போது ஒரு பீசஸாக நீங்கள் வந்து எடுத்து போடுங்க, மொத்தமாக எடுத்து போடாமல். நீங்கள் ஃபஸ்ட்டு சிக்கனை போடும்போது எண்ணெய் வந்து நல்லா ஹை ஹீட்டில் வந்து இருக்கணும். ஸோ ஒன்ஸ் எல்லா சிக்கனையும் போட்ட உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். டில் த ப்ராசஸ் அந்த முடிகிற வரைக்குமே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்கன்னா ஒன்று தீஞ்சிடும், இல்லைனா வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும் சிக்கன். ஸோ இந்த சிக்கன் 65ல் நான் தண்ணியோ இல்லை மைதா இல்லைனா எக் ஒயிட் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. நீங்கள் ஒரு வேளை அந்த மாதிரி மைதா எக் ஒயிட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் பீசஸ் மொறுமொறுப்பு வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ குடும்பமான வரைக்கும் நீங்கள் அந்த மைதா எக் ஒயிட் வந்து ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களோட பாத்திரத்தில் அது ஒட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணால் நீங்கள் கொஞ்சோண்டு எக் ஒயிட் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வேண்டவே வேண்டாம். தண்ணி நீங்கள் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மசாலா அந்த சிக்கன் பீசஸில் ஒட்டாமல் இந்த ஆயிலில் வந்து நீங்கள் போட்ட உடனே பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணலை. இப்போ இந்த சிக்கன் பீசஸ் ஒரு 3 to 4 மினிட்ஸ் போதும். இப்போ நல்லா இது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஸோ இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா பீசஸுமே நாம் தனித்தனியாக பேட்சாக நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த சிக்கனில் மசாலா எதுவுமே வந்து வெளியே வரல, சிக்கன் பீசஸ்லேயே நல்லா கோட் ஆகிருக்கு. நீங்கள் எண்ணெயில் வந்து உங்களோட மசாலா தனியாக பிரிஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மெயின் காரணம் தண்ணி நிறைய நம்ம அதில் தண்ணி சத்து நிறைய இருந்துச்சுன்னா அந்த மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோன்னா முட்டை இல்லைனா மைதா மாவு போடுவாங்க. அப்படி நீங்கள் சிக்கன் பீசஸில் போட்டிங்கன்னா அந்த சிக்கன் 65 கிறிஸ்பினஸ் வராமல் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்டாக வந்துடும். மேலே இருக்கிற ஒரு ஸ்கின் லேயரே நம்ம பிரித்து எடுக்கலாம், மைதாவோ எக்கோ போட்டிருந்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி சிக்கன் 65 வந்து இருக்கக்கூடாது. அதனால தான் நாம் இதில் அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் அதாவது சோள மாவு மட்டும் ஆட் பண்ணணும். உங்கள்கிட்ட ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும், ஆனால் மைதா எக் ஒயிட் ஆட் பண்ணவே வேண்டாம். ஸோ செகண்ட் பேட்சும் முடிச்சு வச்சு
ஓகே, இதே மாதிரி எல்லா சிக்கன் பீசஸும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.